இப்போ நம்ம பார்க்க போகிறது புடலங்காய் பக்கோடா செய்கிறது எப்படின்றது. புடலங்காய் வந்து நான் 3 புடலங்காய் சின்ன சைஸ் போட்டு மாதிரி ஸ்லைசஸ் பண்ணி வச்சிருக்கேன். இது பக்கோடான்றதுனால இந்த மாதிரி ஸ்லைசஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். புடலங்காவை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி போட்டு பேஸ்ட் நான் ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு, கார்ன்ஃப்ளவர் 3 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதோட சேர்த்து மைதா 2 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி மாவு 2 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஸ்பைசி ஜாஸ்தி சாப்பிட்றவங்களா இருந்தால் கூடுதலாக 1 ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வாட்டரை இப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணால் போதும். ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்துக்க வேண்டியது தான். பார்த்தீங்களா, சூப்பராக பொரிஞ்சு வந்துருக்கு. இது பார்க்கறதுக்கு அப்படியே எப்படி இருக்குன்னா ஆனியன் பக்கோடா மாதிரி இருக்குது. முருன்னு வந்திருக்கு. இது ஆக்சுவலாக நம்மளாம் சொல்கிற மட்டும் இது புடலங்காய் பக்கோடான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, சவுண்ட் கேட்குதா? எவ்வளோ ஒரு கிறிஸ்பி. செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்றத கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.